Hello guys, welcome back to the channel Road Drives. எல்லாரும் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரிகிங்கான ஒரு வீடியோங்க பிகாஸ் ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து Yamaha XSR 250 பற்றி போட்டிருந்தேன். அதாவது XSR 250 ஸ்பை ஷார்ட்ஸ் 5 இமேஜஸ் வச்சு உங்களுக்கு போட்டிருந்தேன். ஸோ ஆக்சுவலி அது வந்து XSR 250 அப்படின்றதுக்கு வந்து நிறைய காரணங்களும் நான் கொடுத்துருந்தேன். எனக்கு மெயினாக வந்து நான் வண்டியோட ஓவரால் ப்ரொபோர்ஷன்ஸ் பெருசாக இருந்ததுனால தான் வந்து நான் அது XSR 250 அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக அதை பற்றி போட்டிருந்தேன். அது XSR 250 இல்லாமலும் இருக்கலாம். அதுக்கு வந்து நான் சில ரீசன் சொல்கிறேன். பிகாஸ் XSR இப்போ இந்தியாவுக்கு ஒர்க்கிங் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்பை ஷாட்ஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சுங்க. பிகாஸ் அந்த பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் அதோட டிசைன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக XSR சீரிஸை வந்து பேஸ் பண்ணி தான் இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Yamaha வந்து FZ-X அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமை வந்து ட்ரேட்மார்க் பண்ணியிருந்தாங்க இந்தியாவில். ஸோ எக்ஸ்ற நேம் பிளேட் வந்துமே எல்லாரும் வந்து ஒரு அட்வென்ச்சர் பைக்காக இருக்கும், 150cc மோட்டர் சைக்கிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்தோம். ஆனால் நான் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எனக்கு என்ன வந்து அது வந்து இம்ப்ரெஸ் பண்ணலை. பிகாஸ் உங்களுக்கு ஒரு 150cc அட்வென்ச்சர் டூரர் வந்து அது வந்து லைக் ஒரு டிமினிட்டிவான விஷயம். பிகாஸ் உங்களுக்கு எக்ஸ்பல்ஸ் 200 பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்ல ப்ரைஸ் பண்ணப்பட்ட மோட்டர் சைக்கிள். பட் உங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு அந்த வண்டி யூஸ் பண்ண முடியாது. ஆப்வியஸ்லி அது 200cc மோட்டர் சைக்கிள்னால பெர்ஃபார்மன்ஸ் லெவல்ஸ் கம்மி. எஸ், ஆஃப் ரோடிங்க்கு வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் லெவல்ஸ் தேவையில்லை. பட் அதுவே வந்து ஒரு 150cc மோட்டர் சைக்கிளாக இருக்கும்போது இன்னும் அதில் வந்து பாசிட்டிவ்ஸை விட நெகட்டிவ்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய இதாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து நான் அதில் வந்து கீனாக இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைப் அப்ரூவல் சர்டிஃபிகேட் வந்திருக்குங்க Yamaha FZ-X-ஓட. ஸோ இதுக்கும் XSR 250 சொல்லிட்டு நம்ம ஸ்பை ஷாட்ஸ் வச்சு போட்டிருந்தோம் இல்லையா, நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கும் வந்து ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வண்டியை பேஸ் பண்ணி, அதாவது இப்போ இருக்கிற FZ சீரிஸை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸ் வெர்ஷன், அதாவது கொஞ்சம் ரெட்ரோ மாடர்ன் அப்பீலோட, அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் XSR பாடியில் உங்களுக்கு இப்போ இருக்கிற FZ-யோட என்ஜினை யூஸ் பண்ணி ஒரு மோட்டர் சைக்கிள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தட் குட் பி FZ-X-ங்க. அஃப்கோர்ஸ் நான் வந்து ஒரு விஷயம் போட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நான் சொல்ல வேண்டியது வந்து என்னோட கடமை. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த Yamaha FZ-X டைப் அப்ரூவல் சர்டிஃபிகேட்டை ஃபர்ஸ்ட் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்புறம் வந்து மற்றதை நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப் அப்ரூவல் சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் நம்பர்ஸ், இந்த வண்டியோட டைமென்ஷன்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு சேம் 149cc ஏர் கூல்ட் SOHC என்ஜின் தான். ஸோ இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12.4 PS மேக்ஸிமம் பவர் அட் 7250 RPM 13.3 Nm ஆஃப் பீக் டார்க் அட் 5500 RPM ப்ரொடியூஸ் பண்ணுறது, சேம் ஆஸ் உங்களுக்கு FZ சீரிஸ். அப்புறம் வந்து இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ஸ்டன்ட் மெஷ் 5-speed டிரான்ஸ்மிஷனில் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து சிமிலர். ஆல்சோ உங்களுக்கு மற்ற ஹார்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது டெலிஸ்கோபிக் ஃப்ரண்ட் ஃபோக்ஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு மோனோக்ராஸ் ரியர் சஸ்பென்ஷன் இதெல்லாம் வந்து, அப்புறம் உங்களுக்கு சேம் ஃப்ரண்ட்டில் வந்து 282mm ஃப்ரண்ட் டிஸ்க்கும், ரியரில் வந்து 220mm ரியர் டிஸ்க்கும், அப்புறம் சிங்கிள் சேனல் ஏபி சிஸ்டம் சேம் ஆஸ் உங்களுக்கு FZ வந்து ஆஃபர் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த டைப் அப்ரூவல் சர்டிஃபிகேட் மூலியமாக நமக்கு வந்து இந்த FZ-X, பிகாஸ் அந்த டைப் அப்ரூவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட டைமென்ஷன்ஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஓவரால் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020mm, வித் பார்த்தீங்கன்னா 785mm அண்ட் 1115mm ஹைட் இருக்குங்க. ஸோ இது வந்து ரெகுலர் FZ கூட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1330mm தான் இருக்குது. லென்த் வந்து அதிகமாக இருக்கிறது அரவுண்ட் உங்களுக்கு வந்து 30mm அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் அதுலேயும் சேஞ்சஸ் இருக்குது. பிகாஸ் ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35mm இந்த FZ-X-ல வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் டாலாக கொஞ்சம் ஸ்லிம்மான மோட்டர் சைக்கிளாக இது இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரெட்ரோ தீம், அதாவது அந்த ஸ்பை ஷாட்ஸ் மாதிரியே வந்து இது ரெட்ரோ தீம் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ FZ-X வந்து பேசிக்கலி வந்து நம்ம எதிர்பார்க்குற XSR-ஆகவே இல்லாமல் போகலாம் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர மாதிரி இப்போதைக்கு இருக்குது. பட் ஐ ரியலி ஹோப் அந்த ஸ்பை ஷாட்ஸ் வந்து XSR 250 இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நான் ஹோப் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் Yamaha அதை கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பிகாஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிகாஸ் எஸ் ஆப்வியஸ்லி உங்களுக்கு இப்போ இருக்கிற FZ என்ஜின் யூஸ் பண்ணி XSR பாடியில் கொடுக்குறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிடிக்காது கன்ஃபார்மாக. ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த FZ-X ஃபர்ஸ்ட் சின்ஸ் வந்து உங்களுக்கு டைப் அப்ரூவல் சர்டிஃபிகேட் வந்ததுனால உங்களுக்கு இதோட லான்ச் தான் முன்னாடி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பை நெக்ஸ்ட் மந்த் ஆர் the month later, ஸோ மே ஆர் ஜூன் டைமில் வந்து லான்ச் ஆகிருக்கு. சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இது ரெட்ரோ தீம் அந்த மாதிரி, அப்புறம் வந்து பிகர் டைமென்ஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வண்டியில் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.2 lakh அரௌண்ட், இல்லை 1.15 lakh, அதாவது நார்மல் FZ சீரிஸை விட உங்களுக்கு வந்து ஒரு 10,000 rupees ஒரு 15,000 rupees அதிகம் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஐ ரியலி ஹோப் நம்ம பார்த்த ஸ்பை ஷாட்ஸ் வந்து XSR 250 ஓடுது அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு FZ-X வருது. ஸோ இது வந்து ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற FZ சீரிஸ் பேஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை விட்டுருங்க. ஐ ரியல் ஹோப் XSR 250 வருது, அவ்வளோதான். பிகாஸ் 155 பேஸ் பண்ணி வரலனாலும் அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் என்ஜின் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி வந்து வந்தால் நல்லாயிருக்கும். தட்ஸ் வாட் ஐ ஹோப் ஃபார்.
வெயிட் பண்ணி பார்ப்போம் Yamaha என்ன பண்ண போகிறாங்கன்னு. நமக்கு வேணுங்கிறத அவங்க கொடுக்குவாங்களான்னு தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் வந்து இதையும் எப்படி பொசிஷன் பண்ண போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி தான் ஆல்மோஸ்ட் பொசிஷன் பண்ணுவாங்க, அது எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ லெட்ஸ் வெயிட் அண்ட் see என்ன மாதிரி கஸ்டமர்ஸை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.